நான் விஜய் ஃபேன் தான். படம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து முடிகிற வரைக்கும் செம்ம மாசா இருந்துச்சு. பாவம் ரொம்ப நாளா அஜித் ஃபேன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு படம் அமையவே இல்லை. எல்லாருமே ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஃப்ரேமும் என்ஜாய் பண்ணி பாக்கலாம். நான் விஜய் ஃபேன் தான், ஆனா பார்க்கவே ஆசையா இருக்கு. எனக்கே கண்ணு கலங்கிருச்சு. படம் செம்மையா இருந்துச்சு. செயின் பொண்ணு கண்டிப்பா வைரல் கிளஸே போடலாம். வேற லெவலா எடுத்திருக்காரு. இப்படி ஒரு படம் இதெல்லாம் வரைக்கும் எடுத்துக்க முடியாது. பயங்கரமா எடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு வைரல் கிளஸே போடலாம். செயினே போடலாம். அந்த அளவுக்கு வேற லெவல் பண்ணிருக்காரு. சிறப்பான 24 hours படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். என் தலைவர் விஷ்ணு தலை ரசிகர். நான் வந்து சூர்யா ரசிகர். என்ன டிக்கெட் போட்டு கூட்டு வந்தாரு. உண்மையிலே படம் அருமையா இருக்கு. படத்துல வந்து பழைய படத்தை வந்து கோர்த்து பேசுனது மிகவும் அருமை. ரசிகர்கள்லாம் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் கொடுத்தது. பழைய படத்தை ஃபுல்லா லிங்க் பண்ணிருக்காங்க. புது கான்செப்ட் நல்லா இருக்கு. வழக்கம் போல அஜித்தோடைய ஃபைட் சீன்ஸோ சீக்வன்ஸ் சீன்ஸோ பக்காவா இருக்கு. பலமா இருக்கு.